வாழ்க்கை வளமுடன். தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். திஸ் இஸ் கார்த்திகேயன், சிவில் இன்ஜினியர். குறைந்த செலவில் வெறும் 6 லட்சத்தில் 2 BHK வீடு கட்டும் முறையை பற்றி விரிவாக பார்க்கலாம். GFRG பேனல், கிளாஸ் ஃபைபர் ரின்ஃபோர்ஸ்ட் ஜிப்சம் பேனல். இந்த புதிய டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எவ்வளவு செலவு குறைக்கலாம், கூடவே அதன் நிறை குறைகளை பற்றி விரிவாகவும் எளிமையாகவும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க நேயர்களே பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நமது யூடியூப் சேனலை முதலாக பார்க்கும் நேயர்கள் கீழே தோன்றும் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதன் அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி. GFRG பேனல் அப்படின்ற இந்த டெக்னாலஜி மூலமாக புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம குறைந்த செலவில் வீடு கட்டுறதை பற்றி விரிவாக பார்க்கலாம். GFRG என்பது கிளாஸ் ஃபைபர் ரின்ஃபோர்ஸ்ட் ஜிப்சம் பேனல் ஆகும். ஸோ தமிழில் சொல்லணும்னா கண்ணாடி நார்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் ஜிப்சம் சேர்த்து உருவாக்கப்படும் பேனல் ஆகும். ஸோ பேனல்னால் என்னென்னா தட்டையான மரப்பலகை போன்ற ஒரு அமைப்பாக சொல்லுவாங்க. ஸோ உதாரணமாக மரப்பலகையை போன்ற அமைப்பு இருக்கிறது தான் பேனல். ஸோ அது மாதிரி இந்த GFRG பேனல் தான் இருக்கும் பார்ப்பதற்கு. ஸோ GFRG பேனல் அப்படி எப்படி மேனுஃபேக்சரிங் செய்கிறாங்க, எப்படி தயாரிக்கின்ற முறையை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸோ GFRGல ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது ஜிப்சம். ஜிப்சத்தை எப்படி தயாரிக்கிறதுனா ஃபெர்டிலைசர் கம்பெனி, அதாவது உர தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுகளில் இருந்து எடுத்து தயாரிப்பது இந்த ஜிப்சம். ஸோ அப்படி தயாரித்து இந்த ஜிப்சத்துடன் ஒயிட் சிமெண்ட், கிளாஸ் ஃபைபர், கெமிக்கல்ஸ், அலுமினியம் பேனல்ஸ், இந்த 4 மூலக்கூறுகளையும் சேர்த்து, இந்த அலுமினியம் பேனல்ஸையும் சேர்த்து, இந்த மூலக்கூறுகளை முறையாக கெமிக்கல் ரியாக்ஷன்ஸுடன் சேர்த்து GFRG பேனலை மோல்டு பண்ணி செய்கிறாங்க. ஸோ GFRG பேனலை பயன்படுத்தி எப்படி வீடு கட்டலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வழக்கமாக நம்ம செங்கல் பயன்படுத்தி வீடு கட்டுவோம். இது அப்படி இல்லாமல் நம்ம எப்பொழுதும் செய்கிற மாதிரி குழி எடுத்து ஃபவுண்டேஷன் அமைத்து காலம் பீம் செங்கல் சுவர் அமைத்து ஜன்னல் கதவுகள் சரியான இடைவெளி விட்டு வீடு கட்டுவோம். அந்த மாதிரி சராசரி முறைகளை முற்றிலும் தவிர்த்து நம்ம இந்த GFRG பேனல் மூலிமா விரைவாக வீடு கட்டலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா காங்கிரீட், மணல், செங்கல், கம்பி அதிகமாக தேவைப்படுது. ஸோ செலவும் அதிகமாகிறது நார்மலாக கட்டுற வீட்டுக்கு. ஸோ GFRG வீட்டில் அது எல்லாத்தையும் நம்ம மிச்சப்படுத்தலாம். அதுவே இந்த GFRG பேனலை பயன்படுத்தி கட்டும்போது மிக விரைவாகவும் கிட்டத்தட்ட 80% பொருட்களை மிச்சப்படுத்தி வீடு கட்ட முடியும். ஸோ GFRG ஹவுஸ் கட்டுவதற்கு சராசரியாக குழி எடுத்து ஃபவுண்டேஷன் அமைத்து பிளிந்த் பீம் அமைக்கும் முறை சாதாரணமாக எப்படி செய்வோமோ அந்த மாதிரி வீடு கட்டுவதற்கு முறையை பின்பற்ற வேண்டும். ஸோ பிளிந்த் பீம்க்கு மேலே ஒரு 2 அடிக்கு கம்பியை நம்ம சரியான படி ஒரு 2 அடிக்கு ஹைட்டில் நிற்க வைக்கணும். ஸோ அதை நிற்க வச்சு நம்ம ஏற்கனவே பேனலை நம்ம ஆர்டர் கொடுத்துருப்போம். ஸோ நம்ம பிளானுக்கு நம்ம வீட்டுக்கு டிசைன் கட்டுமே கொடுத்த ஆர்டரை ரெடிமேடாக அந்த டிசைனை பேனலை எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். இதை கிரேன் மூலமாக ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த பேனலை ஒன்றோடு நல்லா டைப் பண்ணியிருக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ பிறகு பேனல் நடுவில் இருக்கிற இந்த கேப்பில் ஒரு 2-3 கேப் இருக்குது. ஸோ இந்த ஒரு கேப்பில் கம்பியை சுருகி பிளிந்த் பீம் இருக்கிற கம்பியும் சரியாக உட்கார முறை அமைத்து பிளிந்த் பீம் இது காங்கிரீட் போட்டு ஃபில் பண்ணலாம். அப்படி ஃபில் பண்ண பிறகு மீதி இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற ஹோலில் சிமெண்ட், சாண்ட் கலந்து அல்லது சிமெண்ட் ஃப்ளையர்ஸ் கலந்து பேக் பண்ணிடுவோம். அதன் பிறகு இந்த பேனல்களின் மீது ஸ்லாப் பேனலை வச்சு இந்த மாதிரி பொருத்தணும். பிறகு ஸ்லாப் பேனல் இருக்கிற இடையில இருக்கிற ஹாலோ போர்ஷன்ஸில் இந்த மாதிரி பீம் அமைத்து அதன் பிறகு சின்னதாக ஒரு மெஸ் அமைத்து 2 இன்ச்சுக்கு காங்கிரீட் போடணும். ஸோ இந்த 6 mm ஜல்லியை கொண்டு இந்த மாதிரி ஒரு லேயராக காங்கிரீட்டை ஸ்லாப் மாதிரி அமைக்கணும். அதன் பிறகு வழக்கமான ஜன்னல் கதவுகளை நீங்கள் பொருத்தலாம். மேலும் பிளம்பர், எலக்ட்ரிஷியன் போன்ற ஒர்க்ஸும் நீங்கள் செய்யலாம். ஸோ இதோட அட்வான்டேஜ் நம்ம பார்க்கும்போது இது ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல். ஸோ சிமெண்ட் குறைவாக பயன்படுகிறது. அதே சமயத்தில் இது 8 ஹெக்டேர் எர்த்குவேக்கை தாங்கக்கூடிய திறன் கொண்ட பேனல் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது உங்களுக்கு நிலநடுக்கம் ஏற்படுற பகுதியில் இந்த பேனல் அமைத்து வீடு கட்டுவதற்கு மிக சிறந்த இதுவாக மெட்டீரியலாக கருதப்படுகிறது. மேலும் இது 1000 டிகிரி செல்சியஸ் திறனை வெப்பநிலையை தாங்கக்கூடியது. ஸோ 3 to 4 hours வரைக்கும் 1000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் தாங்கும். இது ஒரு சூப்பர் தெர்மல் இன்சுலேஷன்ஸ் மெட்டீரியலாக கருதப்படுகிறது. மேலும் இதோட வால் திக்னஸ் ரெடியூஸ் ஆகுது. ஸோ வால் திக்னஸ் ரெடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கார்பெட் ஏரியா அதிகமாக கிடைக்கிறது. ஸோ பிளிந்த் ஏரியாவிலேருந்து அதாவது நீங்கள் வால் திக்னஸ் போக கார்பெட் ஏரியா உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது. மேலும் நோ பிளாஸ்டிங், அதாவது நீங்கள் கண்டிப்பாக பிளாஸ்டிங் பண்ணணும் அவசியமே இல்லை. ஏன்னா இதில் பிளாஸ்டிங் சுத்தமாக தவிர்க்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேனல்ஸில் நீங்கள் அதன் மீது டேரெக்டாக பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிக்கலாம். ஸோ இது ஒரு வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் பேனலும் கூட. ஸோ தண்ணி பட்டாலும் இந்த பேனல் ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த பேனலோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 80 to 90 years லைஃப் டைம் கொடுக்குறாங்க. சாதாரணமாக ஒரு வீடுக்கு பார்த்தீங்கன்னா 60 years தான் லைஃப் டைம்ஸ் இருக்குது. ஸோ அந்த பேனலுக்கு 80 to 90 yearsக்கு லைஃப் டைமுக்கு தான் சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க.
ஸோ மேலே அது வந்து சவுண்ட் இன்சுலேஷன்ஸ் வந்து நல்லா ஜாஸ்தி வந்து சவுண்ட் இன்சுலேஷன்ஸ் வந்து நல்லா அதிகமாகவே இந்த பேனல் வந்து கொடுக்குது. ஸோ 40 to 45 டெசிமல் தான் வந்து சவுண்ட் ப்ரூஃப் வந்து இருக்குது. ஸோ இந்த பேனல் வந்து நிலச்சரிவு, மலைப்பகுதி, நிலநடுக்கம் ஏற்படுற பகுதிகளில் இந்த பேனலை வந்து கட்டாயம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அரசாங்கமும் இந்த பேனலை பயன்படுத்தி வீடு கட்டுறதுக்கு சட்டங்களும் போட்டிருக்கிறது. அது நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாட்டுகளில் அந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது. ஸோ அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுற பகுதிகள், மிக உயரமான மலைப்பகுதிகள், நிலநடுக்கம் அடிக்கடிக்கு ஏற்படுற பகுதிகள்லாம் வந்து GFRG பேனல் மூலமா வீடுகளை வந்து கட்டுறாங்க. இது வந்து ஒரு ரீஅசம்பிளும் பண்ணிக்கலாம். இந்த பேனலை பிரித்து நீங்கள் திரும்ப வேறு இடத்துல புதுசாகவும் கட்டிக்கலாம். ஸோ இது வந்து திரும்ப மறுசுழற்சிக்கு ஏற்ற ஒரு நல்ல மெட்டீரியல். ஸோ அதில் ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி மெட்டீரியலாகவும் இருக்குது. ஸோ கட்டாயம் இந்த பேனலை பயன்படுத்தி நன்றாக ஒரு 80 வருஷம் நல்ல ஒரு லைஃப் டைமை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியுன்ற சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்க. மேலும் நம்ம ஐஐடியில் நம்ம சென்னையில் இருக்க ஐஐடியில் 2015 இந்த பேனலை கொண்டு ஒரு வீடு கட்டி அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 200 முதல் 250 வீடுகள் வந்து இந்த GFRG பேனல் மூலமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இது கட்டுறதுக்கு க்ரெயினோட ஹெல்ப் தேவை. ஸோ க்ரெயினோட ஹெல்ப் தேவைனால கண்டிப்பாக க்ரெயின் வந்து வீட்டை சுற்றி வரணும். ஸோ வீடு கட்டும்பொழுது ஸோ கண்டிப்பாக வந்து இடம் இருக்கிற நேரத்தில் வந்து கண்டிப்பாக இந்த பேனல் கொண்ட வீடை வந்து கட்ட முடியாது. உங்களுக்கு அட்லீஸ்ட் 2 பக்கம் வீட்டை சுற்றி 2 பக்கமாவது இடைவெளி வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நீங்கள் இந்த வீடை வந்து கட்ட முடியும். அதே போல் ஆடம்பரமாக வீடு கட்டுவதற்கு இந்த பேனல்கள் செலவு அதிகமாகும். காரணம் நீங்கள் வந்து இந்த வளைவு டைப் இந்த மாதிரி வந்து வீடு கட்டும்பொழுது அதோட பேனலோட வேஸ்டேஜ் அதிகமாகுது. ஸோ நார்மலாக கட்டுற வீட்டோட யூக்லிஸ்க்கு அந்த பேனல் காஸ்ட் வந்துடும். ஸோ இதுக்கு இந்த பேனலோட வீடு கட்டுறதுக்கு ஸ்கில் லேபர்ஸ் தேவை. சாதாரணமாக இருக்கிற லேபர்ஸை பயன்படுத்தி இந்த பேனல் வீட்டை வந்து கட்ட முடியாது. ஸோ இதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட்டாக கொஞ்சம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள ஸ்கில் லேபர்ஸ் கட்டாயம் தேவை. மேலும் முன்கூட்டியே பிளான் வந்து நம்ம கரெக்டாக அப்படி கொடுத்துடணும். ஏன்னா நீங்கள் பிளானை வந்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேனலை வந்து முன்னாடியே ரெடி பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம வாஸ்து கட்டுற ஆளாக இருந்தால் முன்னாடியே வாஸ்துலாம் சரியான படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட்டணும். நீங்கள் வாஸ்து பார்த்து திரும்ப இந்த பேனல் கட்டி முடித்த பிறகு வீட்டை மாட்ட முடியாது. இந்த பேனல் வீடை அமைத்த பிறகு நீங்கள் எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் பிளானை வந்து முன்கூட்டியே சரியான அளவில் நீங்கள் டிசைட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து பிளானை வந்து சரியானபடி தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 6 கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த 6 கம்பெனிகிட்ட தான் நீங்கள் ஆர்டர் கொடுக்க முடியும். அந்த 6 கம்பெனிஸ் தான் உங்களுக்கு அந்த வால் பேனல் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கடைசியாக நீங்கள் பார்க்க இருப்பது 6 லட்சத்தில் எப்படி செலவை குறைப்பது என்பதை பற்றி தான் கடைசியாக நம்ம வந்துட்டோம். ஸோ காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ மிச்சப்படுத்தலாம்னு பார்க்கலாம். ஸோ மெட்டீரியலோட சேவிங்ஸை பற்றி பார்க்கலாம். சிமெண்ட் வந்து 35% வந்து சேவிங்ஸ் ஆகுது. ஸ்டீல் வந்து 58% சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து ஸ்டீலை வந்து நம்ம காலம், பீம்ஸ், ஸ்லாபுன்ற ஃபுல்லாக பயன்படுத்தாமல் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஸ்டீலை பயன்படுத்தினால 55% ஸ்டீல் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம குறைக்கிறோம். ஸோ ஸ்டாண்ட் வந்து 70% மிச்சப்படுத்துகிறோம். இங்கே வந்து பிளாஸ்டிங்கே இல்லாதனால ஸோ 70% ஸ்டாண்ட் வந்து மிச்சப்படுத்துகிறோம். ரெண்டாவது பிரிக்ஸ் வந்து 100% நம்ம மிச்சப்படுத்துகிறோம். ஏன்னா இங்கே வந்து பேனலில் வந்து நம்ம ஃபுல்லாக பேனல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிரிக்ஸே நம்ம தேவைப்படல. ஸோ பிரிக்ஸ் மூலமா 100% மிச்சப்படுத்தும். கடைசியாக நமக்கு வந்து பார்க்கும்போது லேபர்ஸ் வந்து 60% லேபர் காஸ்ட் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேபர்ஸ் வந்து இது வந்து பேனல் எரெக்ஷன்ஸ் பண்ணி நம்ம கட்டுறதுனால ஸோ லேபர்ஸ் வந்து சீக்கிரமாக கட்டி முடிச்சிடலாம். லேபர்ஸோட காஸ்ட் 60% சேவ் ஆகுது. ஃபவுண்டேஷன் காஸ்ட்டில் 30% சேவிங்ஸ் பண்ணலாம். இங்கே நார்மலாக யூஸ் பண்ணுற ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறேன்னு பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் 30% எப்படி வருதுன்னா நம்ம நார்மலாக கட்டுற வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் வந்து இது லெஸ் வெயிட் பேனல்னால, அதாவது பேனல் வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபவுண்டேஷன் அமைச்சா போதும். ஸோ அதனால் ஃபவுண்டேஷன் மூலிமா 30% வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இது இல்லாமல் இது லைட் வெயிட் பேனலாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வெரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஹேண்டலிங் வந்து கிரெயின் மூலமா வெரி ஈஸியாக பண்ணி உங்களுக்கு உட்கார வைப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த வீட்டு மூலமா நீங்கள் சாதாரண வீடு கட்டுவதற்கு ஒரு 10 lakhs ஆகுதுன்னா இந்த வீடு கட்டுவதற்கு ஒரு 50% அதாவது 5 lakhs இருந்தால் போதும். ஸோ அந்த அளவுக்கு பட்ஜெட்டில் உங்களுக்கு 50% காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அதே சமயத்தில் லைஃப் டைமையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஒரு 3 to 4 வீக்ஸ்க்கு உள்ள வீட்டை வந்து நம்ம ஃபுல்லாக கட்டி முடிச்சிடலாம். ஸோ நம்ம முன்னாடியே ஆர்டர் கொடுத்தோம்னா நம்ம ஆர்டர் கொடுத்து வெயிட் பண்ணணும். ஸோ ஆர்டர் நமக்கு தயாரித்து நம்மளோட அளவுக்கு ஏற்ற மாதிரி பேனல் வந்துருச்சுன்னா உடனே நம்ம கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒரு 3 to 4 வீக்ஸ் 1 monthக்குள்ளே இந்த வீட்டை கட்டி முடிச்சிடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு சிறந்த 2 BHK 6 லட்சத்தில் நம்ம கட்டி முடிக்கலாம் GFRG பேனல் மூலயமா. நேர்களே வணக்கம்.
இது போன்ற பல வீடியோஸ்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நான் சிவில் இன்ஜினியர் கார்த்திகேயன். வணக்கம்.